Yeah.
ओम संभवते ओम संभवते जलज्वाला जिक्रे जलज्वाला जिक्रे प्रत्यंगिरे संक्रे कुंभट सरसरस्रगोरि सिंहासने सहस्रवदने अष्टादशभुजे महाबले महाबलपराक्रमे अजिते अपराजिते देवी महाप्रत्यङ्गिरे प्रत्यङ्गिरसे अन्यपरकर्मविध्वंसिनी परमन्द्रोच्चारिणी परमन्द्रोच्चारिणी सर्वभूतरमणी ये शौ प्रेम ग्रीम प्रो मां सर्वपत्र वेद्यः सर्वापत्यो रक्ष रक्ष ग्रां ग्रीम श्रीम प्रो सर्वदेवानामुखं स्तम्भय स्तम्भय सर्वविघ्नं चिन्दे चिन्दे सर्वदुष्टान् भक्षय भक्षय वक्रालय ज्वालादिक्वे परालवदने सर्वयन्द्राणि स्फोटय स्फोटय त्रोडय त्रोडय प्रत्यसुरसमुद्रान् वित्रावय वित्रावय शं रौद्रमूर्ते महाप्रत्यङ्गिरे महाविद्ये शान्तिं गुरु गुरु मम शत्रून् भक्षय भक्षय ॐ ह्रां ह्रीं ह्रूं जम्बे जम्बे मोहे मोहे स्तम्भे स्तम्भे ॐ ह्रीं ॐ फट् स्वाहा ॐ ह्रीं ह्रीं लौं श्रीं सौं ऐं हुं विष्णवसने सरसरस्वसिंहवदने अष्टादशभुजे महाबले तदपराक्रमपूजिते अजिते अपराजिते देवि प्रत्यङ्गिरे परसैन्य परकर्म विद्वंसिनि परमन्द्र परयन्द्र परतन्द्र उच्चाडिनि परविद्या ग्रासकरे सर्वभूतरमणि शं ग्लौं ग्लौं ह्रीं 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 ह्रां एकेहि प्रत्यङ्गिरे चिदचित्रोभे सर्वपत्रवेभ्यः सर्वग्रहदोषेभ्यः सर्वरोगेभ्यः प्रत्यङ्गिरे मां रक्ष रक्ष ग्रां ह्रीं ह्रूं ह्रैं ह्रौं ह्रः शां श्रीं सूं शैं सौं सः ह्लां ह्लीं सूं ह्लैं ह्लौं ह्लः प्रत्यङ्गिरे परब्रह्ममगिषे परमकारुणिके हेहि मम शरीरे आवेशय आवेशय मम हृदये स्फुर स्फुर ममांसे प्रस्फुर प्रस्फुर
सर्वदुष्टानां वाचं मुखं पदं स्तम्भय स्तम्भय दिक्वाङ्गिरय किरय उत्तिं विनाशय विनाशय प्रत्यङ्गिरे महाकुण्डलिनि चन्द्रकलावदंशिनि वेदालवागने प्रत्यङ्गिरे कपालमालाधारिणि त्रिशूलवज्राङ्गुशपान पानासन पाणिपात्र पूरितम् मम शत्रुश्रोणितम् शिवलिपा मम शत्रोन्मांसम् कारय कारय मम शत्रोन् ताडय ताडय मम वैरिचनान्धारः मम विद्वेषकारिणम् शीघ्रमेव भक्षय भक्षय श्रीप्रत्यङ्गिरे भक्तकारुणिके शीघ्रमेव दयाम् गुरु गुरु सत्योदरजात्यमुक्तिम् गुरु गुरु वेदाल ब्रह्मरात्मशालिम् जगि जगे मम शत्रून् ताडय तामुखयुक्तान् गुरु गुरु प्रत्यङ्गिरे प्राणशक्तिमये मम वैरजन ओ श्री प्रत्यङ्गिरे महामाये देवि रक्ष प्रत्यङ्गिरे कृष्णवासते करचरस्वकोटिसिंहासने सहस्रवदने अष्टादशभुजे महाबले महाबलवराक्रमे अजिते अपराजिते देवि महाप्रज्ञे सौ वक्रालय ज्वालादिक्वे करालवदने सर्व इन्द्राणि स्फोटय स्फोटय त्रोडय त्रोडय प्रत्यसुरसमुद्रान्वित्रावय वित्रावय शं रौद्रमूर्ते महाप्रत्यङ्गिरे महाविद्ये शान्तिं गुरु गुरु मम शत्रून् भक्षय भक्षय ॐ राम् ्रीं ह्रों दम्भे दम्भे मोहे मोहे स्तम्भे स्तम्भे ॐ ह्रीं सर्वभूतानि सर्वभूतानि बन्धवन्द सर्वव्याधि सर्वव्याधि
Thank you.
ஆத்ம வணக்கம் நேர்களை இவ்வளோ நேரம் நம்ம வந்து பார்த்தது வந்து பார்த்திங்கன்னா, சென்னை போரூரை அடுத்த முகலிவாக்கத்தில் இருக்கும் பிரத்யங்கரா தேவி திருக்கோவிலில் நடைபெற்ற அமாவாசை மிளகாய் யாகத்தை தான் வந்து பார்த்து அம்மனுடைய அருளை வந்து பரிபூர்ணமாக நம்ம வந்து பெற்றோம். ஸோ இந்த பூஜையில் வந்து கலந்துருக்கவங்க வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு கட்டணமும் வந்து வாங்கிறது கிடையாது. தாங்கள் தங்களுடைய பிரார்த்தனைக்கு ஏற்றாற் போல் மிளகாய் வந்து நீங்களே வாங்கிட்டு வந்து இந்த யாகத்தில் வந்து சமர்ப்பணம் பண்ணலாம். ஸோ அந்த சமர்ப்பணம் பண்ணுற யாகத்தை வந்து அந்த உங்கள் முன்னிலையிலே வந்து அந்த பூஜை பொருட்கள் அனைத்துமே வந்து யாகத்தில் வந்து சமர்ப்பணம் செய்யப்படும். ஸோ இந்த யாகத்தை நடத்தி கொடுக்குற ஐயா ராஜேந்திர சேவம் ஐயா வந்து பார்த்திங்கன்னா தனியாக வந்து பூஜைக்குன்னு உபயதாரர்கள் யாரையும் வந்து கிடையாது. பூஜைக்கு உதவணும்னு நினைக்கிறவங்க வந்து பூஜைக்கான பொருட்களை வாங்கி கொடுக்கலாம். மேலும் வந்து பூஜையினோட முடிவில் அனைவருமே வந்து அவரிடம் வந்து ஆசி பெற்று அழகாக வந்து ஒரு அனைத்து அருள்களையுமே பெற்று போகிறது தான் நம்ம பார்த்தோம். ஸோ இது இல்லாமல் பூஜையினோட முடிவில் பக்தர்களுக்கு வந்து பெரும்பாலான பக்தர்கள் வந்து ஐயாவிடம் தனித்தனியாக அவர்களுக்கு இருக்கிற பிரச்சனைகள்லாம் வந்து சொல்லி அதற்கான தீர்வுகளையும் வந்து அழகாக வந்து பெற்று போகிறாங்க. அது இல்லாமல் பூஜையின் முடிவில் அனைவருக்கும் அன்னதானம் வந்து வழங்கப்பட்டது. ஸோ அதுவும் வந்து பார்த்தோம். மேலும் இந்த பூஜை வந்து அனைத்து அமாவாசைகளிலுமே வந்து பார்த்திங்கன்னா 5:30 அளவில் தொடங்கி கிட்டத்தட்ட 4 மணி நேரம் 9:30 வரை வந்து இந்த பூஜை வந்து நடைபெறுது. பெருந்திரளான மக்கள் வந்து இந்த பூஜையில் வந்து கலந்துக்கிறாங்க. நீங்களும் வந்து இந்த பகுதியில் போரூர் முகலிவாக்கம் இந்த பகுதியில் இருக்கிற இந்த பிரத்யங்கரா தேவி கோவிலில் உங்களால் முடிந்த நேரத்தில் வந்து பூஜையில் வந்து அமாவாசையாகட்டும் இல்லை நார்மல் நாட்களில் வந்து கலந்துக்கிட்டு அம்மனுடைய அருளை பெற்று இங்கே ஸ்ரீசக்கரமும் வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. அதுவுமே ஒரு தனிச்சிறப்புன்னு தான் சொல்லணும். அந்த ஸ்ரீசக்கரம் பிரதிஷ்டையும் வந்து நீங்கள் வந்து தரிசனம் பண்ணி இந்த மகா பிரத்யங்கரா தேவி குபேர பிரத்யங்கரா தேவியினுடைய அருளை நீங்கள் பெற்று உங்கள் வாழ்வில் அனைத்து விதமான நலன்களையும் பெற ஆத்ம ஞான சபையின் சார்பாக அன்போடு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். இந்த ஆலயத்தில் வந்து இந்த பூஜையில் நீங்கள் கலந்துக்கிட்டிங்கன்னா உங்கள் பிரச்சனைகள் அனைத்தும் தீர்வது நிச்சயம். ஓம் பிரத்யங்கரா தேவி போற்றி. ஓம் நமசிவாய. ஓம் பிரத்யங்கரா தேவி போற்றி.